ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய வெண்டைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை நல்லா மெலிசாக நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சம் உப்பு, மஞ்சள்தூள், மிளகா பொடி, காஷ்மீரி சில்லி பொடி கொஞ்சம் கலர் வர்றதுக்காக, அதுக்கப்புறம் ரவை கொஞ்சோண்டு, அரிசி பொடி கொஞ்சோண்டு, கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை பார்த்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு காரம்லாம் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கருஞ்சீரகம் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஜீரகப்பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸ்டார்டிங் கிறிஸ்பி இல்லாமல் இருக்கும், பட் ஆறிடுச்சுன்னா ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக